ஹாய், இந்த வண்டியோட ஓனர். ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன கண்டென்ட் அப்படி சொல்கிறேன் நான். ஸோ அதுக்கு முன்னாடி ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு த சேனல். நான் தான் உங்கள் ரிமின். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த 900 பற்றி தான். 900 என்ன பற்றினா ஒரு சின்ன ஒரு அப்டேட் பண்ணார். ஸோ வந்து ஃபஸ்ட்டே ஒரு 4 to 5 months பேக் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போயே என்கிட்ட கேட்டார், ப்ரோ 900 வாங்குவோமா ஸ்ட்ரீட் ட்ரிபிள் வாங்குவோமான்னு. நம்ம வந்து ஸ்ட்ரீட் ட்ரிபிள் ஃபேனில் அப்போயே சொன்ன ஸ்ட்ரீட் ட்ரிபிள் வாங்குங்கன்னு. ஆனால் அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா சீட்டில் வந்து ஸ்டாப் மீன்ஸ் அந்த பழைய மாடல் ஸ்டாப்பு. இப்போ தான் புது எடிஷன் வந்திருக்கு. அதுவும் இந்த 2023 எடிஷன் வந்து செப்டம்பர் தான் நமக்கு வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க இந்தியாவுக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, லேட் ஆகும்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துட்டார் இவர். டெல்லிக்கே நம்மளை கூப்பிட்டாரு, நம்மளால் போக முடியல. எங்கே வேறு எங்கேயும் எனக்கு ஊரில் இருந்தால் நினைக்கிறேன். மிரர் நல்லா இருக்குல்ல. ஸோ பார்த்தீங்கன்னா என்ன இந்த வண்டி தான் இப்போ லாஸ்ட் வீக் ஒரு 1.5 weeks பேக் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்போ கேட்டார், ப்ரோ எக்ஸாஸ்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு என்னென்னா நம்மளுக்கு தெரியும்ல சூர்பை எக்ஸாஸ்ட்டே என்ன காஸ்ட் வரும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கேட்டார். ஒரு 3 எக்ஸாஸ்ட் எனக்கு ஐடியா இருந்துச்சு சீப்பாக, ஒரு 30-40க்குள்ளே. இந்த பிளாக் விடோ, ஐஎக்ஸில், அப்புறம் மிவ்வு, இது 3 தான் ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. ஸோ 3லேயுமே எது நம்ம காசு கம்மின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், 3ல் செக் பண்ணி பாருங்க ப்ரோ, எது நம்மளுக்கு காசு கம்மியாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் ஒரு எக்ஸாஸ்ட் போட்டுருக்காரு. என்ன எக்ஸாஸ்ட்னு சொல்லிட்டு நான் வந்து சினிமேட்டில் காமிக்கிறேன், சரியா? ஆளை காணோம். இப்போ ஸ்டாண்ட் வண்டி ஓட்டிகிட்டு ஓட்ட ரொம்ப சைலண்டாக ஸ்மூத்தாக இருக்குது வண்டி. மழை பெய்யுமோ? ஸோ அதான் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தவ 3த்தையும் விசாரித்து பார்த்துருக்காரு. நம்மளுக்கு வந்து மிவ்வு தான் கிடச்சிது. மிவ்விலே கார்பன் இருக்கும் அந்த ஸ்லிப்பானில். ஓ ஷிட், உடையிட்டேனா? சரி விடுங்க. மிவ்வு தான் போட்டிருக்காரு. அது வந்து வியூ வந்து ஐ மீன் எக்ஸாஸ்டோட வியூ வந்து அந்த இதில் காமிக்கிறேன் உங்களுக்கு, சினிமேட்டிக்கில். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிட்டு அது அப்படியே ஆளி மட்டும் போயிருங்க. அப்புறம் அடுத்தது போடுற வீடியோ சும்மா டக்குன்னு வந்து சேரும். ஓகே, போவோம்மா. ஆள் பின்னாடி பயந்துட்டு வரோப்பில், சிங்கம் எங்கே போகிறீங்க அப்படின்னு. சவுண்டுப்பா சூப்பர் ஸ்மூத்தாக இருக்குது வண்டி. ரைட்டில் தான் போகணும். இப்போ நம்ம கரேஜ் வேறு கூப்பிட்டு ஸ்டண்ட் ப்ராக்டிஸ் பண்ண போகணும். ஸோ வண்டி சூப்பராக இருக்குங்க. இவர் இந்த ரெட்ரோ காசு அந்த கவாசியில் வண்டி எடுத்துலாம் அந்த உயிர் எடுத்துருவாங்க. 30,000 எதாவது நீங்கள் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து இந்த ரெட்ரோ கிராஸோட ஃப்ரேம் சைடர்ஸ், அப்புறமேட்டு ஃபோக் ப்ரொடக்டர்ஸு, இப்போ பின்னாடி அந்த ஸ்பூல்ஸ் போட்டுருக்காருன்னு நினைக்கிறேன், போட்டிருக்காரு. அப்புறம் வந்து எக்ஸாஸ்ட் இப்போ போட்டிருக்காரு. ஜஸ்ட் ஒரு சின்ன அப்டேட் தான். ஸோ அதான் போகலாம். சவுண்ட் எவ்வளோ கிராஜுவலாக இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டு. ஸ்மூத்தாக இருக்கு ஆனால் வண்டி ஓட்டுறதுக்கு. ஆனால் இதுலேயுமே நமக்கு வந்து ஸ்லிப்பாக தான். ஆனால் இதுலேயுமே உங்களுக்கு ரைட்டாக அந்த பாப் டப் டப் டப்னு கேட்குது சவுண்ட். ஆனால் சூப்பராக இருக்குது. இது ஒரு காசு வந்து 33,000 என்னமோ தான் நினைக்கிறேன். ஆமாம் 33,000. ஸோ எனக்கு எதாவது எக்ஸாஸ்ட் சப்போஸ் சூர் எதாவது தேவைன்னா, சப்போஸ் எதாவது கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டுனா நம்மள்ட்ட கேளுங்க. நம்ம இன்ஸ்டால் இதையும் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் எதாவது நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுக்க பார்க்குறேன். ஸோ அதாங்க இந்த வண்டிக்கு அவர் எக்ஸாஸ்ட் போடுறதுக்கு வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருந்தார். 2 பேர் சும்மா அன்றைக்கி ஒன்றா பேசிகிட்டு இருந்தோம். அதனால் சும்மா நீங்கள் மீட் பண்ணுவோம் ப்ரோ. நாங்கள் எப்போ முன்னாடி மீட் பண்ணுது, அதாவது இந்த ஒரு பைக்கிங்கில் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உண்டான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இதுவும். நாங்கள் ஒரு ரொம்ப நாள் இருக்கும், மந்த்ஸ் இருக்கும். பார்த்திங்கன்னா நானும் சேனலாக நைட்டு சும்மா எங்கே சுற்றிட்டு பெட்ரோல் போட செல்லுக்கு போயிருந்தோம். இப்போவும் அதே செல்லுக்கு தான் போகிறோம். ஸோ அந்த செல்லு தான் அவர் வந்து ஃப்ரெண்ட் ஆனார். அப்போ வந்து ஒரு 310 வச்சுருந்தார். அப்போ பார்த்து ப்ரோ நீங்கள் தான் இன்சைன் பைக்கலாம், நீங்கள் ஐக்கான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாரா. அப்போ ஃப்ரெண்ட் ஆனது. அப்புறம் சும்மா அப்போ பேசி இப்போ தான் வண்டி அப்புறம் நீங்கள் மெசேஜ் பண்ணார், ப்ரோ வாங்க அப்படி சும்மா மீட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. நானும் ஊரில் இருந்தேன், நேற்று தான் வந்தேன். முந்தானேத்தோ தான் வந்தேன் ஊரில் இருந்து. ஏம்மா முந்தானேத்து தான் வந்தேனா. வந்துட்டு இன்றைக்கி தான் சும்மா வாங்க ப்ரோ மீட் பண்ணோம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவருக்கு நாளைக்கு வேலை இருக்கான். ஸோ சும்மா ஒரு நாள் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளை வீடியோ போகிறது இல்லைல்ல. ஸோ இதாக சும்மா கண்டடாக எடுத்து போடமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். ஸோ இந்த வண்டியோட சினிமாட்டிக் ஷாட்ஸ் ஐ மீன் அந்த எக்ஸாஸ்ட் நம்ம ரிவீல் பண்ணுவோம். அதை பற்றி அப்படி நான் சொல்கிறேன் நான். கேமரா ஐ மீன் இந்த வியூலேருந்து, ஃபோன் வியூலேருந்து. ஸோ த சினிமாட்டிக் ஷாட்ஸ் இன் 3, 2, 1. Them chatty, them so. Gangsta no live in a tenement, yeah, no. Good boy no live in a tenement, yeah. Too much watch it, too much
ஸோ ஆக்சுவலி பார்த்தா அந்த பாடத்தில் ஆஃப் பண்ணல, அதுக்கப்புறம் நான் வந்து லூஸ் தரமாக ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணியிருக்கேன், ஆன் ஆகலை. இங்கே வந்து எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஆஃப் பண்ணுறேன், ஷிட் அப்போ தான் ஆன் ஆகுது. அதெல்லாம் இல்லை. ஸோ அப்புறம் இதான் நம்மளோட வண்டி, இதான் நம்மளோட எக்ஸாஸ்ட்டு, மிவோட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எக்ஸாஸ்ட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 3 இதில் இருக்குது. இது ஃபுல் சில்வர் கலரில் இருக்குல்ல, இதில் இந்த இடத்துல பிளாக்ல இருக்கும். இது ஆக்சுவலி இந்த இடத்துல சில்வர், இந்த சில்வர் வரும், அது ஒரு மாடல். அப்புறமேட்டு ஃபுல் கார்பன் ஃபைபர் ஒரு மாடல் இருக்குது. ஸோ அது கார்பன் ஃபைபர் தான் போகலாம் பார்த்தாராம். ஸோ வந்து கிடைக்காதனால இது போட்டிருக்காரு. ஸோ இதுவும் சவுண்ட் நம்ம நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம ஸ்டாக் அளவு இல்லாமல் டீசெண்டான சவுண்டோட நம்மளுக்கு டவுன் ஸ்பீட் பண்ணும்போது டப் டப்னு லைட்டாக பாப்ஸ் ஆகுது. ஸோ ஸ்மூத்தாக அப்படியே எப்படி சொல்கிறது, அப்படியே ஐயோ வார்த்தை வர மாட்டேங்குது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது அப்படி சவுண்டு. நமக்கு வந்து ரொம்ப சேனண்டி மாதிரி இல்லாமல், ரொம்ப அலறாமல், ரொம்ப கம்மியாக இல்லாமல் ஒரு டீசெண்டாக ஒரு சவுண்டு இருக்குது. எங்கடா உட்காண்டாரா? ஸோ அதான் பார்த்தீங்கன்னா அப்புறமே டெயில் டிடி போட்டிருக்காரு, சின்ன பொட்டு இண்டிகேட்டரு. இல்லை இது வந்து நார்மல் தான், ஃபோல்டபுள் கிடையாது. ஸோ அப்புறமே மிரரு, பாரம் மிரர்ஸ் ரொம்ப நல்ல ப்ரீமியமாக இருக்குது, சரியான குவாலிட்டி. ஸோ அப்புறமேட்டு பார்த்தா நமக்கு வந்து சொன்ன மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து ஃபோக் ப்ரொடக்டர்ஸு, ரெட்ரோ கிராஸோடது, ஃப்ரேம் ஸ்லைடர்ஸ் ரெட்ரோ கிராஸோடது, இது ஷோரூம்லேயே போட்டு கொடுக்குறது தான். அப்புறம் ரெட்ரோ கிராஸோட ஸ்பூல்ஸு ஃபேடாக் போடுறது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து எக்ஸாஸ்டோட ப்ரொடக்டரு, எக்ஸாஸ்டோட ஸ்லைடர்ஸு. ஸோ கீழே இருந்தால் நம்ம எக்ஸாஸ்ட் அடி வாங்காமல் இருக்கிறதுக்கு. அப்போ ஆக்சுவலி இந்த கலர்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன், ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து க்ரீன் தான் வருது. ஸோ இது வந்து அது வந்து வேணும்னு சொல்லி எடுத்ததாக சொன்னார். நல்ல ஒரு யூனிக்கான கலரு. எனக்கும் இந்த கேண்டிடேட் ரொம்ப பிடிச்ச கலரு. ஆனால் ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு நேம் வைப்பாங்க நம்மளுக்கு. நாங்கள் ஜிபே பண்ணுறோம், கையில் மட்டும் கேஷில் வரும். சரி, நம்மள்ட்டே அது காசு. ஸோ எனக்கு வந்து யூஸ்வலாகவே இந்த ரெட் ரொம்ப பிடிக்கும், கேண்டிடேட்டு. ஆனால் ஒவ்வொருத்தவங்க ஒரு ரெட் வச்சுப்பாங்க. சில பேர் கேண்டிடேட் சொல்லுவாங்க, சில பேர் ரோஸா ஒரு ரெட்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இட்ஸ் டிபெண்ட்ஸ் ஆன் த பிராண்டு. அவங்க வந்து பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பேர் வச்சுப்பாங்க. ஸோ அவ்வளோதான் சொல்கிறதுக்கு. ஸோ ரொம்ப தேங்க்ஸ். நான் வந்து இந்த ரொம்ப நன்றி சொல்லிக்கணும் அவருக்கு, சாய் ப்ரோக்கு. அங்கே உட்காந்துக்கிறாரு, மூஞ்ச காமிக்கணுன்றாரு. எல்லாமே வைக்கப்படுறாங்க இப்போ லாக்குள்ளே வரதுக்கு. அதான் நல்ல வேலை. நான் எப்படி சொல்ல, இந்த மாதிரி ஃப்ரெண்டு கிடச்சிக்கிறேன், ரொம்ப ஹாப்பி. நாங்கள் எப்படி சும்மா மாட எப்போ எப்படி சும்மா இதே மங்களில் தாங்க நைட்டு ஒரு 12-1 மணி இருக்கும், அந்த இடத்துல நின்று பேசிகிட்டு இருந்தோம். அப்படி ஆரம்பிச்சது இந்த ஒரு கான்வர்சேஷன் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து. ஸோ இந்த அளவுக்கு வந்திருக்கு, ரொம்ப ஹாப்பி. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி யாராவது ஃப்ரெண்ட் ஆயிருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ தான் முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப பெருசாலாம் என்ன சொல்கிறது, பெருசாலாம் ஒன்றும் இந்த வீடியோ இல்லை. ஸோ இந்த மாதிரி இந்த எக்ஸாஸ்ட் போட்டுக்காரு, எக்ஸாஸ்ட் நோட் காமிக்கிறேன். ஓகேவா? எக்ஸாஸ்ட் நோட் காமிக்கிறேன். வண்டி எவ்வளோ ஓடிக்குன்னா கம்மியாக தான் ஓடிக்குது, 2000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வண்டி புதுசாக எடுத்தார். 2872 கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குது. ஏன்னா சென்னையில் இருக்கிறனால அவ்வளோ ஓட்டுறதில்ல போல். ஆக்சுவலி இப்போ ஆன் பண்ணால் மாடு நம்மளுக்கு முட்டை வரும். டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா? எதுக்குடா உம்பு? இன்லைன் 4 சவுண்டுக்கும் மாடுக்கு தான் ஆகாது. இருங்க. ஸோ அந்த காக்பிட் பாருங்கள், யாரும் கால் பண்ணுறாங்க. ஆமாம் ஆமாம். வண்டி ஒரு தடவை முடிப்பாங்கடா. நான் ஒரு இதில் என்ன இருக்குது, சும்மா தானே நேரம் அந்த நெட்டு வேலையாகுது. ஃப்ரெண்டு நான் எப்படி கேட்டார், சாப்பிட்டு முறுக்கணும்னு சொன்னால் முறுக்கிட்டு சொல்ல கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு காலத்தில் ஆசையாக இருந்திருக்கும். பார்ப்போம். சின்ன சேனல் தான். சின்ன சேனல் தான் ப்ரோ. தேங்க்ஸ் ப்ரோ. சரி, என்னத்த சொல்ல, நானும் ஒரு காலத்தில் இப்படி தான் வந்தேன், ஸ்டார்ட் பண்ணி முடி காமிக்க முடியுமான்னு. அது ஒரு காலம், இது ஒரு காலங்க. மாடு போயிடுச்சா? அதனால் சரி தான் பாருங்கள். ஸோ ரொம்ப பேஸாக இருக்கும், நமக்கு ஒரு க்ளீனாக சவுண்டு. இது வந்து
பாப்ஸ் ஆகுது கேட்குது டப் டப் டப்னு. இதே நம்ம இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் இந்த டீகேட் பண்ணி வரமே, இந்த டீகேட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துலேருந்து அப்படியே பாப்ஸ் விரிஜனமாகும். ஸோ அது வந்து 30,000 தான் சொன்னாங்களாம். ஸோ அது கொஞ்ச நாள் கழிச்சு போட்டுருக்காரு, பார்ப்போம். போட்டால் நம்ம வந்து அது ஒரு விலாகாக போடுவோம். ஓகேவா? இந்த சவுண்டு ஒரு டீசெண்டான ஒரு சவுண்டு, ஒரு க்ளீனான சவுண்டுங்க. ஸ்ட்ரெச் அடிக்குமா வந்து எப்படி சொல்லுவோம், ஒரு மெலோடியாக இருக்கும் நம்ம வண்டி ஓட்டுறப்ப. ஸோ பார்ப்போம், ஒரு நாள் நம்மளுக்கு ஒரு வண்டி கிடச்சா ஒரு பெரிய விலாகாக போட பார்க்குறேன். ஓகேவா? ஸோ நம்ம நண்பருக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லிவிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வண்டி ஃபோட்டோ எடுப்போம். வண்டி ஸோ சும்மா இன்ஸ்டாக்கு ஒரு ரீல்ஸ் போடலாம்னு சொல்லிட்டு ஸ்டோரி போடலாம் சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். ஃபோட்டோ முடியாது அப்படி கிளம்ப வேண்டியதான். ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம ப்ரோ போய் ஃபாலோ பண்ணிடுங்க இன்ஸ்டாவில். ஆல்ரெடி கீழே கொடுக்குறேன். நம்மளே அப்படியே இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பேசுகிறதா வந்து பேசலாம். ஓகேவா? ஸோ மீண்டும் மத்தியில் சந்திப்போம். டாடா, பீஸ் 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 பீஸ். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.